ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். அன்பாக்சிங் சொல்லிட்டு மூட்டை மூட்டையாக வச்சிருக்கேன்னு நினைப்பீங்க. இந்த மூட்டையை தான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட், இதை ஓப்பன் பண்ணிட்டு என்னங்கிறத பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பில்லோ. இது வந்து என்னோட ஹஸ்பண்டோட கிளைண்ட் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் பையன் வந்தோடனே ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா குவாலிட்டியாகவும் நல்லாவும் இருந்துச்சு. சரி, ஓகே, உங்களோடையும் ஷேர் பண்ணும் அப்படின்னு தான். உங்களுக்கு வேணும்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. எங்களுக்கு வந்து இது பிடிச்சதுனால உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ உங்களுக்காக நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. நம்ம ஸ்டார் ஹோட்டல்லாம் போனோம் அப்படின்னா அங்கே இருக்கும்ல, அதே மாதிரி பில்லோ மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து நெக் பெயினும் வராது இந்த மாதிரி பில்லோ யூஸ் பண்ணால். ஓகே, உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.